Dugu ஸ்கூலில் வந்து ஹாலிடே பார்ட்டி. ஸோ யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எந்த ஒரு அக்கேஷன்ஸ் வந்தாலுமே குழந்தைங்களுக்கு வந்து மாற்றி ஏதாச்சும் ஒரு ஹாலிடே பார்ட்டிஸோ இல்லாட்டா வந்துட்டு இந்த மாதிரி செலிப்ரேஷன்ஸ் நிறையவே வைப்பாங்க. ஸோ நம்ம பேரண்ட்ஸ் வந்துட்டு வாலண்டியர்ஸாக கூட நம்ம போகலாம். ரொம்ப நாளாக குடுடுகும் என்னை கூப்பிட்டு இருந்தாங்க, ஸ்கூல்லேருந்தும் இன்வைட் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் நம்மளோட பிஸி ஸ்கெடியூலில் கரெக்டாக அந்த டைம் அலோகேட் பண்ணி போக முடியல. சரி, நீ இன்னைக்கு கிறிஸ்மஸ் வரப்போகுது இல்லையா, இப்போ கிறிஸ்மஸ் ஹாலிடே இருக்கிறதுனால சரி பேரண்ட்ஸாக நாங்கள் வந்துட்டு ஒரு ஹாலிடே பார்ட்டி மாதிரி பண்ணலாமேன்னு சொல்லி இன்றைக்கி நாங்கள் யோசிச்சு ஒரு 3 பேரண்ட்ஸ் நாங்கள் வந்துட்டு வாலண்டியர் பண்ணுறோம். லைக் என்ன பண்ணுவாங்கன்னா, குழந்தைங்களோட கிளாஸ் ஆஸ் யூஷுவல் போயிட்டு இருக்கோம். பட் நம்ம வாலண்டியர்ஸாக போயிட்டு குழந்தைங்களை கொஞ்சம் ஜாலியாக என்கேஜ் பண்ணுற மாதிரி ஏதாச்சும் ஒரு டிஐஒய் ஆக்டிவிட்டி கொடுக்கலாம். அவங்களுக்கு வந்துட்டு ஸ்நாக்ஸு, ஸ்வீட்ஸு, கிஃப்ட்ஸ் இதெல்லாம் வாங்கிட்டு போகலாம். ஸோ என்னோட சேர்த்து இன்னும் 2 பேரண்ட்ஸ் இருக்கிறாங்க. ஒருத்தங்க வந்துட்டு ஒவ்வொரு மாதிரி பொருள் வாங்க போகிறாங்க. ஸோ நான் இன்றைக்கி என்ன வாங்கினேன்னா, குழந்தைங்களுக்கு வந்துட்டு இன்றைக்கி வந்து நான் ஆராத்யா கிளாஸுக்கு தான் போகிறேன், தித்யா கிளாஸுக்கு கிடையாது. ஸோ ஆராத்யா கிளாஸில் லைக் அரௌண்ட் 18 பிள்ளைங்களோ 19 பிள்ளைங்களோ என்னமா இருக்கிறாங்க. ஸோ எல்லா பிள்ளைங்களுக்கும் இந்த சிப்ஸ் பேக்கெட் ஒன்று, ஸ்நாக்ஸுங்கிற வகையில் டொரிட்டோஸ் இருக்கும், சீட்டோஸ் இருக்கும், இந்த மாதிரி பேக்கெட்ஸ் லேஸ் எல்லாம் இருக்கு இல்லையா. ஸோ அது வந்துட்டு ஒரு பாக்ஸ் வாங்கியிருக்கிறேன். அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, அவங்கள வந்துட்டு ஏதாச்சும் ஒரு ஆக்டிவிட்டி பண்ண வைக்கலாமே அப்படின்னு சொல்லி நம்ம குடுடுக்குவோட பர்த்டே அப்போ நம்ம ஒரு டிஐஒய் ஆக்டிவிட்டி பேர்ட் பாக்ஸ் செட் பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா. ஸோ அதே மாதிரி இது வந்து நம்ம டாலர் ஸ்டோரில் நான் வாங்கினேன். இந்த மாதிரி டெக்கார் பீசஸ் இருக்கும். ஸோ இதில் வந்துட்டு நம்ம கலர் பண்ணலாம், நமக்கு பிடிச்ச கலர்ஸ் எல்லாத்தையும் இதில் வந்துட்டு பெயிண்ட் பண்ணலாம். ஸோ இதிலே பார்த்தீங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு, எல்லாம் கிறிஸ்மஸ் தீமில் தான். ஸோ இது ஒன்று, அதுக்கப்புறம் இது ஒன்று, திருப்பி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ட்ரீ மாதிரி ஒன்று இருக்குது. ஸோ இதெல்லாம் சேர்த்து மொத்தமாக லைக் இது கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் வாங்கியிருக்கிறோம், 20-24 என்னமோ இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எவ்வளோ கலெக்ஷன்ஸ் வாங்கியிருக்கிறோம். அண்ட் அதிலே பார்த்தீங்கன்னா ஸோ எந்தெந்த குழந்தைங்களுக்கு எந்த மாடல் பிடிக்குமோ அதை வந்துட்டு வச்சுக்கலாம். ஸோ அதனால் இது ஒன்று வாங்கியிருக்கோம். ஸோ இதெல்லாம் நான் எடுத்துகிட்டு இப்போ கரெக்டாக 1:45க்கு வந்து வர சொல்லியிருக்கிறாங்க. 1:45 to 2:30. ஸோ ஸ்ரீதர் வரல, நான் மட்டும்தான் இன்றைக்கி போகிறேன். ஸோ அவங்களோட ஜாலியாக வந்துட்டு ஸ்பெண்ட் பண்ணணும் இன்றைக்கி டைம். ரெண்டு குழந்தைங்கள்ல ஆராத்யா வந்துட்டு என்ன நம்ம ட்ரெஸ் போடுறோம், எந்த மாதிரி ஸ்டைல் ஆஃப் மேக்கப் போடுறோம், அதிலலாம் ரொம்ப பெக்யூலராக இருப்பாள். ஸோ காலையில் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே என்கிட்ட வந்து, நீ இன்றைக்கி என் ஸ்கூலுக்கு வர்றப்போ லைட் கலர் லிப்ஸ்டிக்கு, அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சம் நல்ல பிளாக்கு ஒயிட் அந்த மாதிரி கலரில் இருக்கிற ஏதாச்சும் ஒரு காஸ்டியூம் இல்லை ரெட் கலரில் இருக்கிறதெல்லாம் போட்டுட்டு வா அப்படின்னா, சரி ஓகே அவள் இஷ்டத்துக்கே நான் விட்டுட்டேன். நானும் இன்றைக்கி வந்துட்டு அந்த ஒயிட் அண்ட் பிளாக் அதில் தான் நான் ஒன்று சூஸ் பண்ணேன். அண்ட் நெக்ஸ்ட் தித்யா பார்த்தீங்கன்னா அவள் அந்த மாதிரி கிடையாது. அவளுக்கு நான் எப்போதுமே நல்ல டார்க் கலர்ஸ், நல்ல வைப்ரண்ட்டான நல்ல டார்க் லிப்ஸ்டிக்ஸு, மேக்கப் கொஞ்சம் ஜாஸ்தியாக, ஹேர்லாம் வந்துட்டு நல்ல இந்த மாதிரி பிரைட்ஸ் போடுறதெல்லாம் அவளுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ அவள் ஒரு டிஃப்ரெண்ட்டான கேரக்டர் அவள். ஸோ இன்றைக்கி ஆராத்யாவோட கிளாஸ்க்கு நான் யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நீங்கள் என்னோட ஸ்கின் கேர் ரொட்டீன், மேக்கப் ரொட்டீன்லாம் கேட்குறீங்க. மேக்கப் ரொட்டீன்லாம் நான் வந்துட்டு ரொம்ப டைம் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. மோஸ்ட்டாக நான் யூஸ் பண்ணுறது மாய்ஸ்சரைசர், அதுக்கப்புறம் ஒரு கன்சீலர் யூஸ் பண்ணுவேன், எனக்குன்னு இருக்கிற ஃபவுண்டேஷன் பவுடர்ஸ், அப்புறம் வந்துட்டு டஸ்டிங் பவுடர்ஸ், திருப்பி ஐலைனர், அப்புறம் வந்து மஸ்காராஸ், அவ்வளவுதான். இதுக்கு மேலே நான் வந்துட்டு ரொம்பலாம் நான் வந்துட்டு மேக்கப்ஸ் யூஸ் பண்ண மாட்டேன். பட் லிப்ஸ்டிக்ஸ், அதுக்கப்புறம் லிப் லைனர்ஸ், அதெல்லாம் வந்துட்டு நிறைய கலெக்ஷன்ஸ் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். நல்ல டார்க் கலர்ஸ், நல்ல பிரைட்டான கலர்ஸ் வந்துட்டு சூஸ் பண்ணுறது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ இன்றைக்கி ஹேர் ஸ்டைலும் பார்த்திங்கன்னா நம்ம அப்போமே ஸ்ட்ரைட்டன் பண்ணியாச்சு. ஸோ அதெல்லாம் முடிச்சு நம்ம இப்போ கிளம்புறது தான். அண்ட் ஸோ இதெல்லாம் நம்ம குழந்தைங்களுக்கு கிஃப்ட்ஸ் வாங்கியிருக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸ்க்கு கூட நம்ம வந்துட்டு ஏதாச்சும் கிஃப்ட் கொடுக்கணும், ஏன்னா கிறிஸ்மஸ் வரப்போகுது இல்லையா. ஸோ அதுக்கு வந்துட்டு அவங்கள தேங்க்யூ சொல்கிற மாதிரி வந்து ஆராத்யா ஆக்சுவலாக கிஃப்ட் கொடுக்கணும் அப்படி இருந்தால், தித்யாவோட கிளாஸ்க்கு தனியாக நான் போயிட்டு ஃப்ரைடே கொடுக்கணும். 3 டீச்சர்ஸ்க்குமே நான் வந்து ஏதாச்சும் யூனிக்காக இருக்கிறத கொடுக்கலாமேன்னு யோசிச்சப்போ தான் டாசியரோட பர்ஃப்யூம்ஸ் வந்து வாங்கியிருக்கிறேன். ஸோ 3 டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பர்ஃப்யூம்ஸ் இப்போ ரீசெண்டாக லான்ச் பண்ணது. ஸோ அதுதான் அவங்களுக்காக 3 பாக்ஸ் எடுத்து வச்சுருக்கிறேன். ஸோ இது 3 டீச்சர்ஸ்க்கு யாருக்கு என்ன ஃப்ளேவர் பிடிச்சிருக்கிறதோ எடுத்துக்கிட்டோம். ஸோ இந்த 3 ஃப்ளேவர்ஸில் என்னெல்லாம் நான் அவங்களுக்கு ஆர்டர் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்துட்டு கார்மெண்ட் பச்சோலி,
ஸோ இது வந்துட்டு இப்போ ரீசெண்டாக லான்ச் பண்ணது நல்ல ஃப்ராக்ரன்சிவாக இருக்கும் நாங்கள். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பவுடரி ஹேத்தான், ஸோ இது ஒன்று. அண்ட் லாஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்டி நெரோலி. இதுதான் நான் யூஸ் பண்ணுறது, எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். ஸோ டாசியர் பற்றி உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நம்ம சேனல்லேயே நான் இதுக்கு முன்னாடி கூட போஸ்ட் பண்ணிப்பேன். ஸோ டாசியர் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாதிரி ஹாலிடேஸ்க்கு இல்லாட்டா இந்த மாதிரி ஏதாச்சும் ஃபெஸ்டிவல்ஸ்க்கெல்லாம் நீங்கள் கிஃப்ட் வாங்கணுன்னா டெஃபினட்டாக நீங்கள் டாசியரோட பர்ஃப்யூம்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல நல்ல கலெக்ஷன்ஸ், நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் கேண்டில்ஸ், நல்ல அந்த ஃப்ராக்ரன்சிவ் கேண்டில்ஸ் இருக்கும்ல, அதுக்கப்புறம் ரூம் டிஃப்யூசர்ஸ் இதெல்லாம் கூட வச்சுருக்குறாங்க. எங்களோட வெப்சைட் வந்து என்னோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இப்போ கிறிஸ்மஸ் அதுக்கப்புறம் நியூ இயர் வரதுனால சூப்பரான ஆஃபர்ஸ் எல்லாம் போட்டிருக்கிறாங்க. ஸோ இப்போ நான் அந்த பாக்ஸ் ஃபுல்லாடி இருக்கிறத நான் காட்டிடுறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்டி நெராலி. நிறைய நம்ம வெட்டிவேர் பர்ஃப்யூம்ஸ் எல்லாம் நான் இவங்கள்ட்ட இருந்து தான் நான் ஆக்சுவலாக பர்ச்சேஸ் பண்ணுவேங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். யாருக்காச்சும் நீங்கள் வந்துட்டு ஸ்வெட் ஸ்மெல் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும் அப்போல்லாம் நினச்சிங்கன்னா அந்த மாதிரி வெட்டிவேர் பர்ஃப்யூம்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதுதான் ஃப்ரூட்டி நெராலி. அண்ட் இன்னொன்று தெரியுமாங்க, இவங்களோட ப்ராடக்ட்ஸ் எல்லாம் இப்போ வால்மார்ட்டில் கூட அவைலபிளாக இருக்குது. வால்மார்ட்டில் நீங்கள் வந்துட்டு அந்த பர்ஃப்யூம் செக்ஷன் ஓப்பன் பண்ணி பார்த்தாலே ஃபஸ்ட்டு ஓப்பன் ஆகுறது வந்துட்டு டாசியரோடது தான். ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா நல்ல சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும். பட் நிறைய கலெக்ஷன்ஸ், என்ன ஃப்ளேவர்ஸ் வேணாலும் இவங்களோட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இதுதான் ஃப்ரூட்டி நெரோலி. என்னோட ஆல் டைம் சாய்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரூட்டி நெரோலி தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவ்வளோ ஃப்ரூட்ஃபுல்லான ஒரு மனம், நல்லா சூப்பராக இருக்குங்க, லாங் லாஸ்டிங். அதுதான் எனக்கு இதில் வந்துட்டு ஆக்சுவலி ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். நீங்கள் காலையில் அந்த பர்ஃப்யூம் போட்டால் கூட ஃபுல் டே எவ்வளவு நீங்கள் வந்துட்டு ஓடி ஆடி தெரிஞ்சாலுமே ஆனாலுமே அந்த மனம் வந்துட்டு மாறவே மாறாது. ஆக்சுவலி எப்படி இருக்கும் தெரியுமா, அது என்னமோ ஒரு பூ, செண்பக பூ இருக்கும் இல்லையா, அதே மனம் மாதிரி தான் இருக்கும். அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பவுடரி ஹாத்தன். அண்ட் நெக்ஸ்ட் ஒன் இஸ் ஓகே, இதே மாதிரி இன்னும் ஒரு 3 செட் வந்துட்டு நான் தித்யாவோட டீச்சருக்கு வந்துட்டு வாங்கி வச்சுருக்கிறேன். ஸோ அவளோடது என்னென்ன திங்ஸ் வாங்குறோன்னா அதில் நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இது 3 தான் இப்போ நம்ம ஆராத்யாவோட டீச்சர்ஸ்க்கு வாங்கினது. ஸோ இந்த பர்ஃப்யூமாக அவங்களுக்கு கொடுப்போம். லாஸ்ட் இயர் நான் கொடுத்தப்போ அவங்களுக்கு செம்ம ஹாப்பி. லாஸ்ட் இயர் வந்துட்டு ஆக்சுவலி பஸ் டிரைவருக்கு கூட நான் வந்துட்டு இதுதான் கொடுத்து விட்டுருந்தேன் கிறிஸ்மஸ் டைமில். அவங்களும் ரொம்ப நல்லா இருக்குது, நான் ட்ரை பண்ணி பார்த்தேன் அப்படின்னாங்க. ஸோ ஆராத்யா டீச்சர்ஸ்க்கு இந்த தடவை டிஃப்ரெண்ட்டான ஃப்ராக்ரன்ஸில் வந்துட்டு இந்த தடவை சூஸ் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி லஞ்ச் பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளான ஒரு லஞ்ச் தான், பட் எங்கள் 2 பேருக்கும் ரொம்ப ஃபேவரட்டானது. ஷாப் ரைட்டில் இருந்துட்டு நான் வந்து கொஞ்சம் சிக்கன் லிவர் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். அதனால் சப்பாத்தி பண்ணிவிட்டு சிக்கன் லிவர் ரோஸ்ட் மாதிரி பண்ணிடலாமேன்னு சொல்லிட்டு ஒரு கடாயில் கொஞ்சமாக வெஜிடபிள் ஆயில், அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு 2 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். அண்ட் அதோடையே சின்ன சின்னதாக வெட்டின வெங்காயம், அண்ட் அந்த வெங்காயம் வதக்கிறதுக்காக கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் வந்துட்டு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க, 2 பச்சை மிளகாய், அப்புறம் வந்துட்டு ஒரே ஒரு தக்காளி, சின்ன தக்காளி தான் இருக்கும், அதை தான் நான் எடுத்துருக்கிறேன். வெங்காயம் வந்துட்டு கொஞ்சம் ஜாஸ்தியாகவே போட்டுக்கோங்க. தேங்காய் எண்ணெய் எதுக்கு நான் சேர்த்தேன்னா, லிவரில் வந்துட்டு அந்த ஒரு பச்சை வாடை இருந்துகிட்டு இருக்கும் பார்த்தீங்களா, அதனால் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் சேர்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த வாடை இல்லாமல் இருக்கும். ஸோ இப்போ இந்த தக்காளி வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்தாச்சு, நல்ல சாஃப்டாக வதங்க. லிவர் ரோஸ்ட்டுக்கு மசாலா ரோஸ்ட் ஒன்று ரெடி பண்ணணும் இல்லையா, ஸோ அதுக்கு நான் வந்துட்டு ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் ஆஃப் கொத்தமல்லி, அதுக்கப்புறம் 1/2 டேபிள் ஸ்பூன் ஆஃப் சோம்பு, ஜீரகம், அதுக்கப்புறம் பட்டை, லவங்கம், கிராம்பு அண்ட் கொஞ்சமாக காஷ்மீரி காஞ்ச மிளகாய், இது எல்லாத்தையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி நல்லா பவுடர் பண்ணி வச்சுட்டு, அண்ட் இப்போ இந்த வெங்காயம் தக்காளி வதங்கினதோடையே கொஞ்சம் மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சமாக வந்துட்டு காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர், கொஞ்சமாக காரத்துக்கான மிளகாத்தூள், அதுக்கப்புறம் கொஞ்சமாக வேணும்னா சிக்கன் மசாலா பவுடர் கூட ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு கண்டெய்னர், ஒரு லிட் போட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு நம்ம தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோம் இல்லையா, அதனால் இந்த வெங்காயம் தக்காளி நல்லா முஷி ஆனதுக்கப்புறம் சைடில் ஃபுல்லாக எண்ணெய் கொப்பளிச்சு வரணும். அப்போ தான் நம்ம வந்துட்டு லிவர் போட முடியும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லாவே வதங்கிடுச்சு. இந்த டைமில் தான் நான் வந்து லிவர் கட் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். ஸோ அதையும் நம்ம வந்துட்டு இப்போ இந்த வதங்கின மசாலாவோடையே ஆட் பண்ணிக்கலாம். யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் மாதிரி அப்படியே மொத்த பெரிய பீஸாக இங்கே கொடுக்க மாட்டாங்க, சின்ன சின்னதாக தான் இருக்கும். பட் அதையும் நான் திருப்பி வீட்டில் எடுத்துகிட்டு வந்துட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டு தான் நான் வந்து இந்த மாதிரி லிவர் ரோஸ்ட்டுக்கெலாம் நான் போடுவேன். நிறைய எவ்வளோ பேருக்கு அந்த லிவர் பிடிக்கும்னு தெரியாது, பட் ரொம்ப நல்லது உடம்புக்கு. ஸோ நானும் ஸ்ரீதரும் தான் எங்கள் வீட்டில் சாப்பிடுவோம். குடு சுத்தமாகவே தொட மாட்டாங்க. ஆனாலுமே அவங்களுக்கு இந்த யோகட் ரைஸ் அதெல்லாம் வைக்கிறப்போ என்ன பண்ணுவேன்னா, கொஞ்சம் அப்படியே சாதத்துக்குள்ளாடி இந்த லிவர் ரோஸ்லாம் வச்சு கொடுத்துருவேன். ஓரளவுக்கு கொஞ்சமாக சாப்பிடுவாங்கன்னு நினச்சிக்கோங்களேன், ரொம்பலாம் கிடையாது. ஆனால் எங்களுக்கு வந்துட்டு சப்பாத்திக்கு தான் எங்களோட ஆல் டைம் ஃபேவரட் இது. ஸோ இப்போ இந்த லிவரை வந்துட்டு இந்த மசாலாவோடையே நல்லா பரட்டிக்கோங்க. பரட்டினதுக்கப்புறமும் திருப்பியும் லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணி வைங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம வறுத்து
வச்சுருக்கிற மசாலா இருக்குது பார்த்தீங்களா, அந்த ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சது. ஸோ இது கொஞ்சம் நல்லா வதங்கி வர்றப்போ அந்த ட்ரை ரோஸ்ட் பண்ண மசாலாவையும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக ஆட் பண்ணுங்கள், முதல்ல பண்ணாதீங்க. லாஸ்ட்டாக ஆட் பண்ணால் தான் அந்த கசப்பு தட்டாமல் இருக்கும். அதோடைய கை நிறைய ஒரு கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி என்கிட்ட கருவேப்பிலை ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. ஸோ அதுவும் ஃப்ரோசன் கருவேப்பிலை தான் இருந்துச்சு, அதையும் போட்டுக்கிட்டேன் நான். பொட்டப்பம் வந்து நம்மளோட சிக்கன் லிவர் ரோஸ்ட் ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது வந்து தோசை தயிர் சாதத்துக்கு கூட சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்குறப்பவே ஆராதியாவோட கிளாஸ்க்கு வந்துட்டு வாங்கினோம். அப்போ திவ்யாவுக்கு அவளுக்கும் வந்துட்டு ஆக்டிவிட்டி பண்ணணும்னு தோணுச்சு. ஸோ சின்ன என்ன கிறிஸ்மஸ் ட்ரீயா, ஆமாம், சாண்டா ரெயின்டியர் அதெல்லாம் இருக்குது. இது ஒன்று. ஆமாம், இப்போ இவ ஸ்கூலில் வச்சு ஆராதியா முடிச்சிருவா. அப்புறம் எங்கள் வீட்டில் வந்துட்டு இன்னொன்று கேட்பாள். இதுல ஏதோ அடி வந்துருமோ, உனக்கு இது எனக்கு இதுன்னு சொல்லி அடி வந்துருமோ தான் தெரியல. இல்ல எங்க அதுக்கப்புறம் ட்ரீ ஜிஞ்சர் பிரெட் ஹவுஸ். ஓ ஆமாம், ஜிஞ்சர் பிரெட் ஹவுஸ் இது. ஆமாம், இது எல்லாமே அதுதான். திருப்பி அங்கே வந்துட்டு ஒரு சாண்டா, திருப்பி இது என்னது அந்த காரில் கிறிஸ்மஸ் ட்ரீ இருக்குது. திருப்பி இங்கே வந்துட்டு ஒரு சாண்டாவா, இது எல்ஃபா, ஜிஞ்சர் பிரெட் மேன். ஓ ஆமாம். ஓகே, போனால் தான் தெரியும் யார் யாருக்கு எது வேணும் அப்படிங்கிறது. இவளோட நீங்கள் வீட்லேயே வச்சு. ஆமாம். ரைட், ஸோ நம்ம வந்து டிகுகுடு ஸ்கூலுக்கு வந்தாச்சு. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஓகே, ஸோ இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 1:30 ஆகுது. நமக்கு 1:45 தான் டைம் கொடுத்துருக்குறாங்க. ஆக்சுவலாக செம்ம குளிர், பயங்கரமான ஒரு குளிர். காருக்குள்ளாடி அப்படியே கையெல்லாம் பாருங்கள். எனக்கு ஆக்சுவலாக இந்த மாதிரி ரொம்ப குளிர் இருக்கிறப்ப என்ன ஆகும்னா ஃபிங்கர்ஸ் எல்லாம் எல்லாருக்குமே ஆகும்னு நினச்சிக்கோங்க, எனக்கு மட்டும் இல்லை. பட் தனியாக எனக்கு ஸ்பெஷலாக இந்த நடுவில் இருக்கிற ஃபிங்கர் மட்டும் அப்படியே வெள்ளை கலரில் ஆரம்பிச்சிடும். ஏன்னா அவ்வளோ குளிர் வந்துட்டு பாடி தாங்க முடிய மாட்டேங்குது. இன்றைக்கும் அப்படி தான். லாஸ்ட் 2-3 days வந்துட்டு சரியான மழை காட்டுன்னு காட்டிட்டு போயிடுச்சு. இந்தியாவில் தமிழ்நாட்டில் எவ்வளோ மழை இருந்துச்சோ அதே மாதிரி எங்களுக்கு ஒரு 3 நாள் தொடர்ந்து விடாமல் பெஞ்சுது. பயங்கரமாக தான் இருந்தது. நிறைய இடத்துல ஃப்ளட்டாக இருந்தது கூட கேள்விப்பட்டோம். பட் இப்போ ஒரு 2 நாளாக பரவாயில்ல. ஆனால் அதுக்கு எல்லாத்துக்கும் வந்து சேர்த்து குளிர், சரியான குளிர். பட் ஆஸ் யூஷுவல் இது வின்டரில் வந்துட்டு காமனானதான் வச்சுக்கோங்களேன். ஓகே, நம்ம இப்போ வந்து ஸ்கூலுக்குள்ளாடி போகலாம். அவங்களுக்குள்ள திங்ஸ் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்தாச்சு, போகலாம். ஏன்னா உள்ளே வந்து நல்லா வார்மாக நல்லா சூடாகவே இருக்கும். சரி, அப்போ அங்கேயாச்சும் கொஞ்சம் போய் உட்காந்துருக்கலாம். அதுக்கு முன்னாடி நமக்கு அந்த ஃபார்மாலிட்டி எல்லாம் இருக்கும். பேரண்ட்டாக உள்ளே போகிறப்ப வந்துட்டு விசிட்டர் கார்டு அதெல்லாம் கொடுப்பாங்க, ரீசன் கேட்பாங்க. கரெக்டாக வந்துட்டு என்னென்ன திங்ஸ் வச்சுருக்குது எல்லாத்தையும் செக்கிங் பண்ணிட்டு தான் நம்ம வந்துட்டு உள்ளே போக முடியும். ஸோ அந்த ஃபார்மாலிட்டி எல்லாம் முடிச்சுட்டு நம்ம உள்ளே போகலாம். அண்ட் நான் முன்னாடி சொன்ன மாதிரி வீடியோ எடுக்க முடிஞ்சதுன்னா அலோவ் பண்ணாங்க, நான் கேட்டுக்கிட்டேன். அவங்க அலோவ் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அட்லீஸ்ட் ஒரு கிளிப்பிங்காச்சும் நான் வந்துட்டு ஆட் பண்ணுறேன். குழந்தைங்க எவ்வளோ ஜாலியாக இருக்கிறாங்க, அப்படி என்ன ஆக்டிவிட்டி இந்த வாலண்டியர் ப்ரோக்ராமில் ஹாலிடே பார்ட்டிங்கிறது வந்துட்டு அதில் நீங்கள் பார்த்துக்கலாம். Not your snack. If somebody got one and you didn't get one, I think they were about the same, but if they're big one. Yeah, the big one. Yeah. This in here. Yes, you can stick it there.
பார்ட்டி முடிஞ்சிருச்சுங்க. செம்ம ஜாலியாக இருந்துச்சு. நல்ல பிள்ளைங்க எல்லாருமே சூப்பர் ஹாப்பியாக இருந்தாங்க. லைக் அவங்க டீச்சர்ஸாக இருக்கட்டும், குழந்தைங்களா இருக்க கொண்டு வந்த நான் என்ன எடுத்துகிட்டு போனேனோ அதை விட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்துட்டு இன்னும் 2 பேரண்ட்ஸ் எடுத்துகிட்டு வந்தாங்க. குழந்தைங்களோட ஸ்நாக்ஸாக இருக்கட்டும், அப்புறம் வந்துட்டு டிடிஐ ஆக்டிவிட்டீஸ் தான். நல்லா எல்லா குழந்தைங்களும் ஜாலியாக என்கேஜ் பண்ணாங்க. குழந்தைங்க வந்து ஓடி கட்டி பிடிச்சதை பார்க்கணும். ஐயோ எனக்கு செம்ம ஹாப்பியாக இருந்துச்சு. இது வந்துட்டு மந்த்லி நடக்கும். பட் நமக்கு எப்போ டைம் இருக்குதோ நம்ம வந்துட்டு இந்த மந்த் நான் வந்துட்டு என்கேஜ் பண்ணிக்கிறேன் அப்படின்னா அவங்க அக்செப்ட் பண்ணுவாங்க. புக் ரீடிங்காக கூப்பிடுவாங்க. ஸோ நிறைய ஆக்டிவிட்டீஸ் இருக்கும். பேரண்ட்ஸ் எவ்வளோ நமக்கு டைம் கொஞ்சம் ஒதுக்கிட்டு இந்த குழந்தைங்களோட மற்ற குழந்தைங்களும் சேர்த்து நம்ம என்கேஜ் பண்ணணும். பட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனக்கு இன்றைக்கி ஆக்சுவலாக இன்னையோட நாள் வந்துட்டு ரொம்ப ஸ்பெஷலாகவே இருந்த மாதிரி இருந்துச்சு. நான் எனக்கும் ஐடியா கிடையாது என்ன பண்ணுவாங்கன்னு. பட் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ அவ்வளோதாங்க. நம்ம வந்துட்டு எனக்கு இப்போ கொஞ்சம் வெளியே வேலை இருக்குது. குளிர் கூட ரொம்ப ஜாஸ்தி தான். ஆக்சுவலாக மழை வர்ற மாதிரியே இருக்குது. ஆனால் நான் இப்போ கொஞ்சம் காஸ்கோவில் எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது. அதை முடிச்சுட்டு தான் நான் வந்து வீட்டுக்கு போகணும். ஓகே, பை. வெண்ணியோட நாள் வந்துட்டு எனக்கு ரொம்பவே ஸ்பெஷலாக தாங்க இருந்துச்சு. நீங்களும் அந்த குழந்தைங்கள்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஃப்ரைடே எனக்கு தித்யாவோட கிளாஸ்க்கும் இருக்குது. அப்புறம் வந்துட்டு அவங்க ஸ்கூலில் ஒரு கிறிஸ்மஸ் ரிசைட்டல்ஸ் இதெல்லாம் மாற்றி இந்த வாரம் ஃபுல்லாகவே வந்துட்டு அவங்க ஸ்கூலுக்கு தான் நான் ட்ரிப் எடுத்துகிட்டே இருக்கிறேன். ஸோ அவங்க டீச்சர் வந்துட்டு நான் இன்றைக்கி வாலண்டியராக போனதுனால எனக்கும் வந்துட்டு ஒரு பியூட்டிஃபுல்லான கிறிஸ்மஸ் கிஃப்ட் கொடுத்தாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது தான் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அவங்களுக்கு அந்த பர்ஃப்யூம்ஸ் கொடுத்தப்பவும் அவங்களுக்குமே ரொம்ப ஒரு சந்தோஷம். ஸோ இந்த வீடியோ அவங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸ்ரீமஞ்சு vlog சாபா எல்லாருக்கும் ஹாப்பி கிறிஸ்மஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். Until then, it's Manju signing off. Take care. Bye-bye. Stay safe.